ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு சுமதிஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம விலாகில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மொச்சக்கட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு லன்ச் ரெசிபி என்று சொல்லலாம். தேவையான பொருள் முதல்ல ஆட்டுறதுக்கு நம்ம ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் 2 தக்காளி எடுத்துருக்கோம். தாளிக்கிறதுக்கு ஒரு 4லேருந்து 5 பல் அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கோம். அதுக்கப்புறமா வெங்காயம் ஒரு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், கருவேப்பிலை எடுத்திருக்கேன், உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நான் புளியை ஊற போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா தேங்காய் ஒரு 4 துண்டு அளவுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா மொச்சக்கொட்டை. இதை நம்ம வறுத்து எடுக்கலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்ட்டு இப்போ பார்க்கலாம். சில பொருள் நான் ஆட் பண்ணுறோம் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு நான் முதல்ல கடாயை வச்சுக்கிட்டு அதில் மொச்சக்கொட்டை ஆட் பண்ணிக்கிறேன். இது என்னம்மா ரொம்ப ப்ரௌனாக இருக்குமா, இல்லை ஒரு அளவுக்கு வறுத்தா போதுமா? லைட்டாக வறுக்கணுமா ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு எண்ணெயெல்லாம் எதுவும் ஆட் பண்ணாதீங்க, அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். வேணும்னா போதும், வேணும்னா உங்களுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். பண்ண போகிறேன். கொஞ்சம் வறுத்துட்டு எங்கள் அம்மா ஆட் பண்ணிக்கிறாங்க. ஸோ லைட்டாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறாங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை இப்போ நல்லா வறுத்து எடுத்துக்கிறாங்க. நல்லா ஸ்டவ்வாக வறுந்துருக்கணும். அது நல்ல ஸ்மெல் வரணும். ஸ்மெல் பட்டப்பட்டான்ட்டு வெடிக்கிற ஸ்டேஜில் நம்மளுக்கு க்ளீனாக வறுத்துட்ருக்குன்ட்டு ஒரு க்ளூ ஃபினிஷிங் டச்சப் பண்ணிட்டு இப்போ நம்ம இதை என்ன பண்ணுறோம் மம்மி, இப்போ இதை வறுத்தாந்தும் வேக வைக்கலாம். பாருங்கள் எப்படி பட்டாந்து. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம இதை வேக வச்சுக்கலாம். வாங்க வேக வச்சுக்கிறதுக்கு ஒரு குக்கர் எடுத்து குக்கரில் தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். தண்ணி நல்லா சூடானதும் நம்ம அந்த மொச்சக்கட்டியை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ தண்ணி சூடாக இருக்கிறதால நான் மொச்சக்கட்டியை ஆட் பண்ணிக்கிறேன். இது எவ்வளோ விஷல் வைக்கணுமா? 3 விஷல் வைக்கணுமா ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 3 விஷல் வச்சுக்கோங்க. 3 விஷல் ஆദ്ಮೇಲೆ நம்ம பார்த்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம் எப்படின்ட்டு. பேஸ்ட் அரைக்கிறதுக்கு முன்னையே நம்ம வெங்காய தக்காளி வதக்கிக்கணும். அதனால ஃபஸ்ட்டு நான் கடாய் வச்சுக்கிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் ஆட் பண்ணதும் நான் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா சாட் பண்ணிக்கலாம். அடுத்து நான் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். 2 தக்காளி. ஸோ இது ரெண்டையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். அந்த தக்காளி எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த தோல் உறிஞ்சி வரணும். தோல் உறிஞ்சி வந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல தக்காளி வதங்கிருக்குன்னு அர்த்தம். வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகணும். ஸோ அது நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கிட்டுருக்கு. இதை ஆற வச்சுட்டு நம்ம இது கூட தேங்காயும் சேர்த்து அரைச்சிட்டு வரலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, அப்புறமா என்னது தேங்காய், இது எல்லாத்தையும் நான் பேஸ்ட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு பக்கம் 3 விஷல் வந்துடுச்சு. விஷல் இறங்கும் நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். வாங்க விஷல் எடுத்துகிட்டு நான் பார்த்துருக்கேன். சூப்பராக நல்லா வெந்திருக்கு. இப்போ திரும்பவும் நம்ம ஸ்டவ்வில் வச்சுக்கிட்டு இப்போது மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நான் சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெருஞ்சி ஆட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்போ ஒரு வாட்டி லைட்டாக கிளறி விட்டுட்டு
என்னம்மா பண்ணுறோம்? புளியை ஊற்றிக்கிறோம். இப்போ மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணதும் நம்ம வந்து புளியை கரைச்சி ஊற்றிக்கிறோம். இப்போ புளி ஊற்றிக்கிட்டாச்சு. அடுத்து தேங்காய் வந்து நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், அப்புறமா தக்காளி அதெல்லாம் பேஸ்டெல்லாம் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ தேங்காய் வந்து இதுக்கு ஜாஸ்தி ஆட் பண்ணாதீங்க. ஜாஸ்தி ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. நீங்கள் வந்து கம்மியாக கூட இல்லாமல் ஓரளவுக்கு நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி 4 துண்டு எடுத்துக்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஜாஸ்தியும் போடாத மாதிரி கம்மியும் போடாத மாதிரி நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த குழம்பு வந்து நாக்கு கெட்டு போனவங்களுக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. தேங்காய் ஜாஸ்தி போட்டால் நம்மளுக்கு டேஸ்ட் இருக்காது. ஏன்னா இது புளி குழம்பு இல்லையா. தேவையான அளவுக்கு தண்ணி. இப்போ நான் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது நல்லா கிளறி விட்டுட்டு லைட்டாக கொதிச்சு வர மட்டும் வெயிட் பண்ணலாம். நல்லா கொதிச்சு வந்ததும் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். என்னடா இவங்க இன்னும் உருளைக்கிழங்கு போடலையேன்னு நினச்சிட்ருப்பீங்க. கொதி வந்த மேலே தான் ஆட் பண்ணணும். இப்போ இது நல்லா கொதி வரட்டும். அது மட்டும் கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். நல்லா கொதி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு கரெக்டாக இருக்கான்ட்டு செக் பண்ணிக்கோங்க. சில பேருக்கு வந்து ஒரு கொஷன் வரலாம், நீங்கள் சாம்பார் தூள் ஆட் பண்ணியிருக்காங்களே, நம்ம வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாமான்ட்டு. ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அது டேஸ்ட் உங்களுக்கு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வரமிளகாத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ஆலுகட்டை, அதாவது உருளைக்கிழங்கு சாரை ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த குழம்புக்கு உருளைக்கிழங்கு வந்து நம்ம எவ்வளோ போட்டாலும் ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதனால் நான் வந்து இப்போது உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கிறேன். இது கொஞ்ச நேரம் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து தாளித்து விட்டுக்கலாம். இதுக்கு நான் வந்து முதல்ல கடாயை எடுத்துருக்கேன். கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எங்கள் அம்மாவுக்கு இது சமைக்கிறதுக்குள்ளவே ரொம்ப சுஸ்தாயிட்டதால் டீ குடிக்க போயிட்டாங்க. இப்போ வந்து கடுகு ஆட் பண்ணிக்கிறாங்க. எனக்கு மாத்திரம் ஹார்லிக்ஸ் கொடுக்கவே இல்லை. இப்போ வந்து நான் வெங்காயமும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஏம்மா எனக்கு நீங்கள் ஹார்லிக்ஸ் கொடுக்கல? நானும் இங்கே வீடியோ எடுத்து கஷ்டப்படுறேன் தானே, எனக்கும் பசி எடுக்காதா? நீங்கள் மாத்திரம் டீ குடிச்சிட்டீங்க, எனக்கு மாத்திரம் குடிக்கல. ஓகே. ஸோ இப்போ வந்து நம்ம இதை நல்லா வதக்கிக்கலாம். ஸோ இது என்னம்மா ரொம்ப ப்ரௌன் ஆகணுமா? ப்ரௌன் ஆகணுமா ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா ப்ரௌன் ஆனதும் அந்த குழம்பு தூக்கி இங்கே ஊற்றிட்டு நல்லா தாளித்து விட்டுட வேண்டியது தான். ஆனால் எல்லாத்துக்கும் வந்து இந்த கடுகு ஏன் தான் வராங்களோ தெரில. பட்டான்னு எதிர்றாரு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் என்ன பண்ணுறது? இந்த வீடியோ பிடிக்கிற ஒரு இது எனக்கு தான் தெரியும். என் மேலெல்லாம் எகிறது தெரியுமா? இந்த கடுகு சார் ரொம்ப கடுகு சார் இம்சை எடுக்கிறாரு. இப்போ பாருங்கள் நல்லா ப்ரௌனாக இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அங்கேருந்து குழம்பு ஒரு 2 கரண்டி அளவுக்கு இங்கே ஊற்றி தாளித்து விட்டுற வேண்டியதுதான். தாளித்து விட்டாச்சு. இது நல்லா சுண்டுட்டோம். குழம்பு வந்து நல்லா சுண்டணும், நல்லா கொதி வரணும். பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ டெக்ஸ்டராக சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த புளி குழம்பு வந்து. அதாவது என்ன குழம்பு? அது மொச்சக்கட்டை புளி குழம்பு. இதில் கத்திரிக்காய் கருவாடெல்லாம் போட்டு தமிழ்நாடு ஸ்டைலில், தமிழ்நாட்டிலலாம் இது ரொம்பவே ஃபேமஸ்.
அவங்களுக்கு வந்து ஒரு புளி குழம்பு வேணும், ஒரு பருப்பு குழம்பு வேணும். இல்லை இதுலேயே கத்திரிக்காய் கருவாடெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே கூட நம்ம வந்து கருவாடை ஆட் பண்ணிக்கலாம், கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆச்சு. ஸோ ஒரு இது புளி, அதாவது என்ன குழம்பு, ட்ரை ஃபிஷ் குழம்பு மாதிரியே இருக்கும், கருவாடு குழம்பு மாதிரியே இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணிக்கிறோம் மம்மி, இப்போ வந்து நம்ம ரெடி ஆகிடுச்சு, பிளேட்டிங் பண்ணிடலாம். அவ்வளோதான், ஆகிப்போச்சா? இவ்வளோ ஜல்ஜி, சூப்பர். அவ்வளோதான், இவ்வளோ ஜல்ஜி டேஸ்ட்டாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நம்மளுடைய குழம்பு, மொச்சக்கட்டை புளி குழம்பு. இதை வந்து பிளேட்டிங் பண்ணலாம் வாங்க. சூப்பராக நம்மளுடைய குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்குது. சூப்பராக நல்லா திக்காக டேஸ்ட்டாக இருக்குது. இந்த குழம்பை வந்து நீங்கள் கடி, ரைஸ் எல்லாத்துக்கூடையும் வந்து நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதை வந்து நீங்கள் லஞ்சுக்கு கூட நீங்கள் வந்து இந்த குழம்பு பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்தது, நான் இன்னும் அடுத்து என்னென்ன மாதிரி வீடியோஸ் போடணுன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நான் வந்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரணுன்னா நீங்கள் வந்து இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.